Fine, and you? What are you doing? More trigger fish here. Okay. Yeah. Right. More trigger fish here. Hello. Yes, thank you. Hello. Hello. How are you? Fine. Hello. Big fish. Big one. Take please. Yes, video, yes. Yes. From Belarus. Belarus. Yes. Yes, good. Good, very good. Very good. Nice one. Wow. Salt water. Oh, Yes, too much salt. Nice. what's the name? My name is Alex. Alex. Yes. Hello. Good morning. How are you? Fine. And you? I'm fine. No good. Very good. Very good. Very good. Yes. From Belarus. Belarus. Yes. Okay, thank you.
அவனுக்கு வந்து மீன் வரைச்சிருக்கு அவனுக்கு வந்து போட்டு தண்ணி ஊற்றலாம் அடுத்த வந்து அவனுக்கு வெல்கம் டு ஸ்ரீலங்கா Thank you very much. Thank you very much. நோபாலோட கதையாலே அவன் வளர்ந்துக்கிட்டு எடுத்துட்டு போறதுக்கு வந்துருச்சான். நடந்து போட்டு எடுத்துக்கிட்டு Nice place. No sun. Yes. fish Yes, trigger fish. yes பக்கத்துல நம்ம நாட்டுக்கு வந்துச்சான் நம்ம நாட்டை பார்க்க வந்துச்சான் இப்போ வந்து நம்ம நாட்டை தான் காய்க்கணும் நம்ம நாட்டுக்கு வந்து கஸ்டமர் இல்லையா அவன் கஸ்டமர் உண்மையிலே அரசன். So here is something like plant, fish protecting. யா பர்த்தி ஃபிஷ் பிச்சைக்கார ஆக்கம்னாங்க Fish processing. Yes. 30,000 40,000 கிலோ செக்க கூட சந்து விடுப்போம். ஒன்றும் கேட்க நான் நல்லா வெட்டு வேணும் சாப்பாடு வேணும் தரணும் சேர்த்து வேணும் தரணும் காசு வேஞ்சிட்டு அவ்வளோதான் அதான் ஒன்றும் தேவையில்லை இன்னும் 10 மணி இருப்போம் வெட்டி போடு எல்லா காக்கா இதில் வச்சுக்கணும். நம்ம 25 பண்ணியாச்சா அதான் நம்மளுக்கு தெரியும் எண்ணி பாலம் எடுத்தாச்சு அங்கே போட்டோ மொபைல் பார்த்தது இந்த ஹத்தி ஊரில் நான் தாங்க ஒரு 5,000 கத்தி தேவைப்படுங்கண்ணா ஓ அங்கே வச்சு பயிற்று நம்ம நாங்கெல்லாம் மத்தியா பிச்சைக்கார ஆக்கள் Okay, thank you. நாங்கள்